இப்போ வின்டர் ஆரம்பிச்சாச்சு. உங்க ஃபேமிலியை பாதுகாக்கிறது ரொம்ப அவசியம். அதுக்கு ஒரு வழிகள் இருக்கு. அதுல ஒண்ணு குக் ஹெல்தி ஃபுட் அட் ஹோம் டுகெதர். வெதர் வேற சேஞ்ச் ஆயிட்டே இருக்கு. இப்போ நம்ம சாப்பிடுற சாப்பாடுல கொஞ்சம் ஜிஞ்சர், டர்மரிக் இதெல்லாம் சேர்த்துக்கிறது அவசியம். அப்பதான் த்ரோட் இன்ஃபெக்ஷனும் ஆகாம இருக்கும். அட் த சேம் டைம் உங்க சைல்ட நீங்க ஹெல்த்தியா வச்சுக்கலாம். டிப் 2 பாத்தீங்கன்னா, எப்படி இருந்தாலுமே ஈவினிங் டைம்ல ஒரு சாய் குடிக்க போறீங்க. அதுக்கு பதிலா ஹாட்டான டர்மரிக் மில்க் வித் ஹனி குடிச்சா இன்னும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது தானே. This is my go-to natural remedy as soon as I find my child catching a cold. As early as a tiny sniffle, எப்பவுமே the natural safe solutions நான் ட்ரஸ்ட் பண்றேன்.